சென்னை பிளாட்ஸ் நம்மளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அஸ்தினாபுரம் அப்படின்ற ஒரு லொக்கேஷனில் நின்றுட்டு இருக்கோம். இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா, நம்ம கூடுவாஞ்சேரி ஜிஎஸ்டி ரோட்லேருந்து கரெக்டாக உங்களுக்கு 8 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். ஸோ இந்த அஸ்தினாபுரம் வில்லேஜோட ஜங்ஷன் இது தான். ஸோ இந்த ஜங்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வில்லேஜ் மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும். ஸோ ஒரு பீஸ்ஃபுல்லான லொக்கேஷனில் அட் த சேம் டைம் உங்களுக்கு ஒரு பீக்காக டெவலப் ஆக போகிற ஒரு ஏரியாவில் ஒரு வீடு வேணும் அப்படின்னா, ஸோ இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிற வீடு உங்களுக்கு சூட்டாக இருக்கும். ஸோ வீடு கட்டின வீடு புது வீடு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ. ஸோ இந்த அஸ்தினாபுரம் போர்டை தாண்டி நம்ம நேராக கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணணும். கரெக்டாக ஒரு 500 மீட்டருக்குள்ளே தான் வரும். ஸோ நான் எங்கேயும் கட் போடாமல் அப்படியே போகிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொட்டமேடு வரைக்கும் போகிற பஸ்ஸு கூடுவாஞ்சேரியிலேருந்து. அது இல்லாமல் தாம்பரம் டு திருப்பூர் ஒரு பஸ்ஸு நிறையா வந்து இந்த ரூட்டில் போய்கிட்டு இருக்குது. அண்ட் கூடுவாஞ்சேரி டு திருப்பூர் ஒரு பஸ்ஸுமே நிறையா இந்த ரூட்டில் போய்கிட்டு இருக்கும். ஸோ ரெகுலராக பஸ் ரூட் இருக்கவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ நான் எந்த கட்டுமே போடாமல் அப்படியே போய்கிட்டு இருக்கிறேன். கரெக்டாக அந்த அஸ்தினாபுரம் போர்டை தாண்டி இப்போ ஒரு 250 மீட்டர் வந்திருப்போம். ஸோ அது ஆப்போசிட்டில் காருங்க நிற்க தெரியுமா, அந்த காம்பவுண்ட் ஓட்டின மாதிரி நம்ம லே அவுட்டுக்குள்ளே போகிறோம். ஸோ இது வந்து ஒரு ஆன் ரோட் லே அவுட்டு. இந்த ரோடு பேர் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்குப்பம் சாலை, கூடுவாஞ்சேரி டு திருப்பூர் கனெக்ட் பண்ணுற ரோடு. ஸோ ஒரு முக்கியமான ஒரு பைபாஸ் ரோடுன்னு சொல்லலாம். ஸோ நம்ம லே அவுட்டுக்குள்ளே ரீச் ஆகிட்டோம். லே அவுட் வந்து ரொம்பவே சூப்பராக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. லே அவுட்டுக்குள்ளே பல வீடுகள் வந்து கட்டி ரெடி ஆகிட்டு இருக்குது. பல வீடு இன்னும் கட்டிக்கிட்டும் இருக்கிறாங்க. ஸோ உள்ளே வந்ததும் நம்ம செகண்ட் ரைட் எடுத்தோம் அப்படின்னா நம்ம பார்க்க போகிற இந்த அற்புதமான வீடை நம்ம ரீச் பண்ணிடலாம். இந்த வீடோட ஃப்ரண்ட் எலிவேஷனே பாருங்களேன் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. அந்த டிசைன் அண்ட் அந்த பெயிண்டிங்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கேட்டு, உள்ள சிங்க்கு, இன்னும் டாய்லெட் இதெல்லாமே வந்து வாங்க போகிறவங்க விருப்பத்துக்காக போடுறதுக்காக எல்லாம் ஸ்பேஸ் விட்ருக்குறாங்க. ஸோ இப்போ நம்ம உள்ளே நுழையிறோம். ஸோ இது வந்து கார் பார்க்கிங். இந்த இடத்துல கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ்க்காக அந்த இடத்துல அந்த சப்பு இதுவும் போட்டு வச்சுருக்குறாங்க. அண்டு உங்களுக்கு வாஸ்துப்படி வாட்டர் வந்து வீட்டுக்கு பின்னாடி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டுக்கு பின்னாடி வச்சுருக்குறாங்க. ஸோ இந்த கார் பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 13க்கு 17.6 அந்த சைஸில் வந்து இருக்குது. ஸோ உள்ளே நுழைஞ்சதுமே ரைட் ஹேண்ட் சைடில் படிக்கட்டு போகுது. படிக்கட்டு கேப்பில் சைடில் உங்களுக்கு ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. சரி இப்போ நம்ம உள்ளே நுழையலாம். ஃப்ரண்ட்டில் ஒரு கிரில் கேட் போட்டிருக்குறாங்க. அண்டு அழகான ஒரு வுட் ஒர்க் பண்ண மாதிரி ஒரு டீசெண்டான ஒரு டோரு. ஸோ இந்த டோருக்கு லாக்கு கீ எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ எல்லாம் சூப்பராக போட்டு வச்சுருக்குறாங்க. அது சேஞ்ச் பண்ணாலும் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இல்லை டைல்ஸ்லாம் பாருங்கள் அவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அண்டு ஃபினிஷிங் ஒர்க்ஸ் எல்லாமே பாருங்கள் சூப்பராக இருக்குது. வென்டிலேஷனுக்காகவும் காத்தோட்டத்துக்காகவும் இந்த ஜன்னல் வந்து கொடுத்துருக்குறாங்க. வெளிச்சத்துக்கும் காற்றுக்கும் குறைய இருக்காதுங்க. அந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டான ஒரு லொக்கேஷனில் தான் இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ இந்த வீட்டில் நல்ல காத்தோட்டமாகவும் வெளிச்சமாகவும் எப்பயுமே இருக்கும். அப்படி ஒரு லொக்கேஷனில் இருக்குது. இந்த லிவிங் ரூம் வந்து பார்த்திங்கன்னா 14க்கு 10.6 அப்படிங்கிற ஒரு டைமென்ஷனில் இருக்குது. ஸோ 14 அடி இன்ட்டு 10.6. ஸோ இந்த பெட்ரூம் போகிறதுக்கு முன்னாடி அழகாக வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூமோட டோர் பாருங்கள் சூப்பராக டிசைனில் சூப்பராக பண்ணி வச்சுருக்குறாங்க. அண்டு இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8.9க்கு 10 அப்படிங்கிற சைஸில் இருக்கும். இந்த பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்லாபு மேலே பரணி இது எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இந்த பெட்ரூமில் வந்து அட்டாச்சு பாத்ரூம் கிடையாது. வெளியில் ஒரு டாய்லெட் பார்த்தோம்னு சொல்லணும்ல நம்ம படிக்கட்டுக்கு பக்கத்தில். ஸோ அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்ரூமுக்கான ரெஸ்ட் ரூம். இது வந்து ஒரு கெஸ்ட்டு பெட்ரூம் கூட சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம மாஸ்டர் பெட்ரூம் போகலாம். மாஸ்டர் பெட்ரூம் போகிறதுக்கு முன்னாடி அப்படியே ரைட் ஹேண்ட் சைடில் கிச்சனை ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலாம். ஸோ இப்போ பாருங்கள் ஹாலில் அழகாக வந்து டிவி ஸ்டாண்டாகவும் அந்த கபோர்டாகவும் பிவிசியில் பண்ணி வச்சுருக்குறாங்க. ரொம்ப சூப்பராக கிளாசிக்கான டிசைனில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம கிச்சனுக்கு வந்திருக்கோம். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8க்கு 10 அப்படிங்கிற ஒரு சைஸில் இருக்கிறோம். இந்த கிச்சனில் எல்லா சைடுமே உங்களுக்கு ப்ளக் பாயிண்ட்டுக்கு எல்லாம் ஓட்டெல்லாம் போட்டு ரெடியாக இருக்குது. ஸோ அண்டு சிங்க்குக்கு மட்டும் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல செட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு எங்கே விருப்பம் இருக்குது, இந்த கார்னராக நடுவுலையா அந்த கார்னராக அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சிங்க் செட் பண்ணி கொடுத்துருவாங்க. அண்டு ஃபர்தராக இருக்க வேண்டிய அந்த ஸ்லாப்ஸ்லாம் இருக்குது. இங்கே நீங்கள் உப்பு, புளி, மிளகா, காரம் எதனா வச்சுருக்கலாம். அதை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. சரி இப்போ நம்ம மாஸ்டர் பெட்ரூம் போயிடலாம். ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 10.6க்கு 8.9 அப்படிங்கிற ஒரு சைஸில் இருக்குது. இந்த பெட்ரூம்லேயே அழகாக வந்து காற்று வசதிக்காக ஜன்னல்லாம் வச்சுருக்குது. இதில் மேலே ஸ்லாபு அண்டு அந்த பரணி வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இன்னும் பாத்ரூம் மேலே வரைக்கும் இருக்கிற ஸ்பேஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. கொஞ்சம் நிறையாவே பொருட்கள் ஜாமக்கள்லாம் நம்ம மேலே வச்சுக்கலாம். அண்டு ரெஸ்ட் ரூம் போகிற வழியில் ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு ஸ்லாப் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல நம்மளோட துணிகள் வேணும்னா வச்சுக்கலாம். அண்டு இந்த ரெஸ்ட் ரூமும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செட் பண்ணாமல் இருக்கும். அது இந்தியனா வெஸ்டர்ன் அப்படிங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஸோ இன்னொருக்க காட்டுறேன் பாருங்கள் இந்த பெட்ரூமு எவ்வளோ அழகாக நீட்டாக டீசெண்டாக ஒரு 4 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு இந்த வீடு தாராளமாக சூப்பராக இருக்கும். இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா 960 ஸ்கொயர் ஃபீட்டு. பில்டப் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா 961 ஸ்கொயர் ஃபீட்டு. டோட்டல் பட்ஜெட்டு 57 லட்சம்.
இது ஒரு சவுத் ஃபேஸிங் வீடு. இது வந்து பார்த்திங்கன்னா 24 அடி ரோடோடு இருக்குது. ஸோ வெளியில் இந்த லேஅவுட்டில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 ப்ராஜெக்ட் வந்து வேக வேகமாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஏரியா வந்து நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஒரு ஏரியா. அண்டு இங்கேருந்து பக்கத்தில் ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டலு, மெடிக்கல் ஷாப்பு, மெடிக்கல்ஸு, என்டர்டெயின்மெண்ட்டு, தியேட்டர்னு எல்லாமே பக்கத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அண்ட் டிரைவபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஸோ இங்கேருந்து உங்களுக்கு எல்லா ஆக்சஸும் பண்ணிக்க முடியும். மகேந்திரா வேர்ல்ட் சிட்டியில் ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ வசதி இருக்கிற இந்த ஒரு ஏரியாவில் இப்படி ஒரு வீடு இருக்குது. ஸோ விருப்பம் இருந்தால் பாருங்கள். இந்த கீழே பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா செட் பண்ணல. உங்களுக்கு இந்தியானா வெஸ்டர்னா நீங்கள் சொன்ன மாதிரி போட்டுக்கலாம். அப்புறம் படிக்கட்டு ஏறி மாடியில் போய் ஏரியாவை சுற்றி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு அமைதியான லைஃப்பை லீட் பண்ணணும். அட் த சேம் டைம் எனக்கு எல்லாமே பக்கத்தில் அக்சசபிளாக இருக்கணும் அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கண்டிப்பாகவே சூட்டபுளாக இருக்கும். ஸோ மொட்டை மாடி ரீச் பண்ணிவிட்டு மொட்டை மாடிலையும் மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகாக அந்த மொசைக் டைல்ஸ் மாதிரி இருக்கும்ல. ஸோ அந்த இதிலே வந்து சிவப்பு கலரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒயிட் கலரில். ஸோ அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் யூஸ் பண்ணி போட்டிருக்கோங்க. இது எதுக்காக ஒயிட் கலர் ப்ரிஃபர் பண்ணுறாங்கன்னா, வெளிச்சம் அதாவது வெயில் வந்து அதிகமாக வரும்போது அதை அப்சர்வ் பண்ணுறது வந்து ஒயிட் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணும். அதனால் ஒயிட் கலரை மேலே ப்ரிஃபர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுதான் அஸ்தினாபுரம் ஏரியா. ஸோ இந்த சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா போலீஸ் ட்ரைனிங் கேம்ப் ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு போகிற வழி இங்கே தான். நீங்கள் மெயின் ரோடு பார்த்தீங்களா, அதுதான் நெல்லிக்குப்பம் சாலை. ஸோ அந்த போர்டு அங்கே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், க்ரீன் கலரில். ஸோ அதுதான் வந்து அந்த கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ்க்கு போகிற வழி. ஸோ இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ரைமான லொக்கேஷனில் தான் இருக்குது. ஸோ இந்த வீடை பற்றின மற்ற தகவல் வேணும்னா ஓனரோட நம்பர், டேரக்ட் நம்பர், 90% லோன் அவைலபிள் இருக்குது. ஃப்ரீ சைட் விசிட் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு கால் பண்ணி பேசுங்க. வேறு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன்.